ஹாய் வணக்கம். நம்ம இன்றைக்கி எக்ஸ்பர்டைசர் அகாடமி தமிழ் சேனல் மூலமாக கற்றுக்க போகிற சாஃப்ட்வேர் Adobe Audition. Adobe Auditionல நம்ம இன்றைக்கி என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி நம்ம டப்பிங் இதை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போது அதவே வந்துட்டு நம்ம கன்டினியூ பண்ண போகிறோம். நம்ம வந்துட்டு இந்த பிஜிஎம்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணி எப்படி எடுத்துகிட்டு வரது, அந்த மூடுக்கு தகுந்த மாதிரி எப்படி சேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வரதுன்னு பார்த்தோம்லவா. அதே போல் இப்போ வந்துட்டு நம்ம இந்த பிஜிஎம் வந்துட்டு எப்படி வந்துட்டு கட் பண்ணி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே வந்துட்டு நான் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஸோ இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம வந்துட்டு எஃபெக்ட் ஆட் பண்ண வேண்டியது இருக்கா. ஸோ இப்போ வந்துட்டு நான் இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் நான் எடுக்கணும். ஸோ அதுக்காக வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்னென்ன மியூசிக்ஸ்லாம் வந்துட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் நல்லா மியூசிக் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம அதை வந்துட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் எது வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்குதுன்னு. ஸோ இதில் வந்துட்டு நம்ம எது பெஸ்ட்டுன்னு பார்த்து சூஸ் பண்ண வேண்டியதுதான்.
ஸோ இந்த டைனி கிங்டம்ங்கிறது வந்துட்டு ஓரளவுக்கு நான் ஆப்பாக இருக்கும், நமக்கு வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த டைனி கிங் வந்துட்டு நான் ஜஸ்ட்டு வந்துட்டு ஆடிஷனுக்குள்ளே எடுத்துகிட்டு போய்க்கிறேன். சாரி, இப்போது நம்ம அடுத்த ட்ராக் ஒரு 2-3 ட்ராக் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அதுலேருந்து நம்ம எது பெஸ்ட்டோ அதை வந்துட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணி பார்க்க வேண்டியதான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஹாப்பி சாங்ஸு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு 2-3 ட்ராக் வந்துட்டு எடுத்து வச்சோம்னா தான் நமக்கு தெரியும், ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதுவும் வந்துட்டு நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 மியூசிக்ஸ் வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம வந்துட்டு எது பெஸ்ட்டோ அதை வந்துட்டு நம்ம சூஸ் பண்ணி ஆடிஷனுக்குள்ளே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் இங்கே போட்டிருக்க நான் மியூட்லேயே இருக்கட்டும். இந்த ட்ராக் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஒரே சிங்கிள் ட்ராக்காக எடுத்துட்டோம். ஸோ நமக்கு இது தேவையில்லை. ஸோ அதனால் இதை டெலீட் பண்ணிவிட்டு நமக்கு எடிட்டிங் வந்துட்டு ஈஸியாக இருக்கணுங்களா. ஸோ இது வந்துட்டு நான் சிங்கிள் ட்ராக்கை போட்டு ஆல்ரெடி வச்சுட்டேன். இப்போ இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் இதை நல்லா லிசன் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள வந்துட்டு ஒரு 2-3 ட்ராக் வச்சு பார்ப்போம், எது வந்துட்டு நமக்கு இந்த ஸ்டார்டிங் இதில் வந்துட்டு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு ட்ராக் வைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஒரு மியூசிக் வைப்போம், இதை மியூட் போட்டுருவோம். இதுக்கு அடுத்த ஒரு ட்ராக் வைக்கிறேன். எது வந்துட்டு நமக்கு வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அந்த இதை வந்துட்டு நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஸோ இதையும் மியூட் போட்டுக்கிறேன். இப்போ நான் அடுத்த ட்ராக் வந்துட்டு எடுத்துகிட்டு வர பார்க்குறேன். ஸோ இது வச்சு பார்ப்போம். ஸோ இது மேட்ச் ஆகாது கண்டிப்பாக. ஸோ அதனால் நான் இதை மியூட் போட்டுக்கிறேன். இன்னும் நமக்கு ஒரு மைல்டு ஃபீல் தான் வேணும். ஸோ இது வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாயிருக்கு மற்றதை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதை வந்துட்டு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் வச்சு பார்ப்போம். ஸோ சேம் நினைக்கிறேன், ரெண்டும் சேம். ஸோ ஓகே. இப்போ இதை வந்துட்டு நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வர மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதுவரையும் வந்துட்டு ஒரு கிளிப் மாதிரி போட்டுக்கிறேன். ஸோ இதுவரையும் ஒரு கட் போட்டுட்டு இதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு வேறு மாதிரி மாறும். ஸோ இதை வந்துட்டு நான் டெலீட் பண்ணிடுறேன். ஜஸ்ட் இதை வந்துட்டு உள்ள கொண்டு போய்க்கிறேன். ஸோ இதை வந்துட்டு ஜஸ்ட்டு பெருசு பண்ணி இதில்
ஸோ இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நமக்கு அந்த இது வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இதை மட்டும் கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு மல்டி ட்ராக்கில் கேட்கும்போது அதாவது நமக்கு ஓவர்லேப் ஆகக்கூடாது. ஸோ இப்போ வந்துட்டு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் அப்படி கரெக்டாக இல்லைன்னா நம்ம இங்கே போய்ட்டு கொஞ்சம் வந்துட்டு இது ஏற்றி வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம அடுத்த ட்ராக் ஆட் பண்ணும்போது நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். ஸோ இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் கண்டிப்பாக இந்த வீடியோ டியூட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பர்டைசர் அகாடமிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ. பாய் பாய்.